புள்ளையானுடைய தம்பி அகிலா என்று அழைக்கப்படும் நபர் தன்னுடைய ஒரு வேலியை அமைத்து அதிலே போட் යා වැරද්දක් කරාම යාට විරුද්ධව කොහොමද අපි වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ගෙන්නේ කොච්චර ලැජ්ජාවක්ද ඒක නිසා තමයි මම කරේ නැත්තේ ඊයේ දවසේ இதெல்லாம் நாங்கள் அராஜகமான முறையிலே எடுத்தபடி செய்ய முடியாது சட்டப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று 4 மாதமாகிவிட்டும் அதே பிரச்சனை இப்பொழுதும் இருக்கின்றது சாமானியம் කතානායකවරයෙක් මේ മന്ത്രിවරු සියලු දෙනාම ආරක්ෂා කරන්න තමයි කතානායකවරයා පෙනී ඉන්නේ කතානායකවරයා අද උදේ ලංකාදීප පුවත්පතේ දෙරණ වැඩසටහනේ තියෙනවා අර්චුනාටත් රාසමානික්කම්ටත් කතානායකයන් දැඩි අවවාද ගරු சாணக்கியம் ராசமாணிக்கம் மந்திரித்துமா மிக முக்கியமான ஒரு விவாதம் கௌரவ மீன்பிடித்துறை அமைச்சருடைய கவனத்துக்கு மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஓரிரு விடயங்களை மிக விரைவாக கொண்டு வரலாம் நினைக்கின்றேன் கௌரவ அமைச்சர்களே மட்டக்களப்பிலே உருகாமம் பிரதேசத்திலே தும்பாலை சோலை என்று அழைக்கப்படும் பிரதேசத்திலே கித்துள்ளே ஒரு மீனவர் சங்கம் இருக்கின்றது இந்த உருகாமத்திலே அதாவது அந்த மீன்பிடி சங்கத்துக்கு ஒரு துறைமுகம் இல்லாத பிரச்சனை பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது நீண்ட தூரம் அதாவது 2.5 கிலோமீட்டர் தூரம் பயணம் செலுத்தி தான் நடந்து தான் அந்த காட்டுப்பாதை இல்லாட்டி யானை தொல்லைக்கு மத்தியில் தான் உருகாமத்துக்கு சென்று அந்த பாதையினூடாக இந்த மீனவர்கள் மீன்பிடி துறையிலே ஈடுபட வேண்டியதாக இருக்கின்றது அந்த வகையிலே இன்னொரு மீன்பிடி துறைமுகம் உண்டு இல்லாட்டி ஒரு துறைமுகம் உண்டு அதிலே அமைக்க வேண்டும் என்று நீண்டகால கோரிக்கையாக இருக்கின்றது இது சம்பந்தமாக உங்களுடைய கவனத்தை உடனடியாக செலுத்தி மட்டக்களப்பிலே இருக்கும் நெல்சன் நன்னீர் மீன் வளர்ப்புக்கு தெரியும் அவருக்கு தெரியும் அந்த அதிகாரிக்கு தெரியும் உடனடியாக இதுக்கான ஒரு தீர்மானத்தை எடுத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாவது விடயம் மட்டக்களப்பு வாழச்சேன பேத்தாலையிலே மீனவர்களுக்கு தேவைப்படும் ஒரு இடம் அதாவது பாதைகள் வந்து போட் வந்து நிறுத்த வேண்டிய இடம் புள்ளையானுடைய தம்பி அகிலா என்று அழைக்கப்படும் நபர் தன்னுடைய ஒரு வேலியை அமைத்து அதிலே போட்களை நிறுத்துவதற்கு தடை செய்து வைத்திருக்கிறார் இது சம்பந்தமாக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே வந்த பொழுது உங்களுடைய அபிவிருத்தி குழு தலைவர் அருண் ஹேமச்சந்திரா அவர்கள் சொன்னார் இதெல்லாம் நாங்கள் அராஜகமான முறையிலே எடுத்தபடி செய்ய முடியாது சட்டப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்று 4 மாதமாகிவிட்டும் அதே பிரச்சனை இப்பொழுதும் இருக்கின்றது அந்த வகையிலே கௌரவ அமைச்சர்களே இந்த போட்டை நிறுத்துவதற்கு இந்த மக்களுக்கான நீதியை பெற்று தர வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன் அதே போலதான் மூன்றாவது விடயம் களுவங்கேணியிலே இருந்து ஏறாவூரையும் களுவங்கேணியும் இணைக்கும் வகையான ஒரு பாதை இது மீனவருக்கு மிக முக்கியமான ஒரு பாதை இந்த பாதையிலே ஒரு சிறிய பாலமும் அமைத்து இந்த பாதையை புனரமைத்து தந்து ஒரு பாதை உருவாக்கி தர வேண்டும் என்று கேட்கிறோம் ஏனென்றால் ஏறாவூரிலே புன்னக்குடாவிலே அந்த கடல் தொழிலில் ஈடுபட்டவருக்கு தேவையான எரிபொருள் ஐஸ் ஃபேக்டரி எல்லாம் இருக்கின்றது களுவங்கேணிக்கு இந்த விடயம் மிக முக்கியமானது ඒ වගේම තමයි කතානායකතුමා මේ මුලසුනේ හිටියා නම් හොඳයි මොකද කතානායකතුමා එළියල ඊයේ දවසේදී කතානායකතුමාගේ ප්‍රකාශවල කතානායකතුමා කියලා තියෙනවා මේ වැදගත් ජාතික වැදගත්කමින් තියෙන ප්‍රශ්නයක් වුණත් හවස්වරුවේ කතා කරන්න කියලා ඇතිමට තේරෙන්නේ නැහැ හවස්වරුවේ ඇමතිවරු නැහැ මේවලට උත්තර දෙන්න ඒකයි උදේවරුවේ මේවා කතා කරන්නේ එතුමාගේ සාමාන්‍යයෙන් කතානායකවරයෙක් මේ മന്ത്രിවරු සියලු දෙනාම ආරක්ෂා කරන්න තමයි කතානායකවරයා පෙනී ඉන්නේ කතානායකවරයා යා වැරද්දක් කරාම යාට විරුද්ධව කොහොමද අපි වරප්‍රසාද ප්‍රශ්නයක් ගෙන්නේ කොච්චර ලැජ්ජාවක්ද ඒක නිසා තමයි මම කරේ නැත්තේ ඊයේ දවසේ අද උදේ ලංකාදීප පුවත්පතේ දෙරණ වැඩසටහනේ තියෙනවා අර්චුනාටත් රාසමානික්කම්ටත් කතානායකයන් දැඩි අවවාද දෙන්නගේම හැසිරීම අශෝභනයි අන්තිමයි මේ පාර්ලිමේන්තුවේ කතානායකයන් හැසිරීම අශෝභනයි අන්තිමයි දැන් මම ඇවිල්ලා කතානායකතුමනි මේ මතක තියාගන්න ඕනේ හිටියනම් හොඳයි මේ පාර්ලිමේන්තුවේ පොල් කොම්බ ගහගෙන ආවා වගේ ගහගෙන ආපු පුද්ගලෙ ඉන්නේ මම අපේ චරිත ඝාතනය කරන්න එපා ඔය මුලසුනේ වාඩි වෙලා ඔබතුමා ඒක නිසා මේ ඔය මුලසුනේ ඉන්න කතානායකතුමාට වගකීමක් තියෙනවා മന്ത്രിවරුන්ගේ ගෞරවය ආරක්ෂා කරන්න මුලසුනේ മന്ത്രിව කතානායකතුමා ඉඳලා පොල් කොම්බ වගේ ගහගෙන ඇවිල්ලා පාර්ලිමේන්තුවට රටේ 3 වෙනි පුරවැසියා රටේ 3 වෙනි පුරවැසියා ලොකු වගකීමක් තියෙනවා එතුමා හසුරවන්න ඕනේ මේ සභාව හරියට දැන් මේ ජාතික වැදගත්කමින් යුත් ප්‍රශ්නයක් ගරු ආරක්ෂක නියෝජ්‍ය ඇමතුමා ඒ නිසා හොඳයි